அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் முத்துக்குமார். தொழில்நுட்ப பயிர் பாதுகாப்புத்துறை ICAR SCAD வேளாண் அறிவியல் நிலையம், வாகைக்குளம், தூத்துக்குடி. நாம் இப்போ பார்க்குறது நம்ம ICAR SCAD வேளாண் அறிவியல் நிலையத்தில் அமைந்திருக்கக்கூடிய செயல் விளக்கத்திறலின் ஒரு அங்கமான தேனீ வளர்ப்பு கூட்டத்தை நம்ம பார்க்குறோம். இந்த தேனீ வளர்ப்புனால் இருக்கக்கூடிய நன்மைகளை நமது தூத்துக்குடி மாவட்ட விவசாயிகள் அனைவருக்கும் நிலைய பயிற்சி மற்றும் நிலையமில்லாத பயிற்சிகள் மூலமாக அதனை கற்றுக் கொடுத்து, இதன் மூலமாக மகரந்த சேர்க்கை அதிகப்படுத்தி பயிர்களுக்கு விளைச்சலை அதிகப்படுத்துறதுக்கான வழிமுறைகளை நம்ம பயிற்சிகள் மூலமாக சொல்லிக் கொடுக்குறோம். அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது தேனீ வகைகளில் ஒரு 4 வகைகள் இருக்குது. மலை தேனி, கொம்பு தேனி, இத்தாலியன் தேனி, இந்தியன் தேனி இருக்குது. நம்ம பயிற்சிகளில் இத்தாலியன் தேனி மற்றும் இந்தியன் தேனியை எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்தியன் தேனி. இந்த இந்தியன் தேனியில் ஒரு வருஷத்துக்கு ஒரு பெட்டியில் 5லேருந்து 8 கிலோ தேன் கிடைக்கும். அப்புறமா இந்த பயிற்சிகளில் இந்த தேனை எப்படி அறுவடை பண்ணுறது, மழை காலங்கள் மற்றும் வெயில் காலங்களில் இந்த பெட்டிகளை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற முறைகள் எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். இந்த பயிற்சின்னு ஒரு விளைவாக நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயி ஸ்டெல்லா அப்படிங்கிற ஒரு பெண் விவசாயி இந்த பயிற்சிகளை கற்று அவங்க தேன் மற்றும் தேன் சம்பந்தமான பொருட்களை அவங்க மதிப்பு கூட்டுதல் செஞ்சு அவங்களுடைய வருமானத்தை பெருக்கிட்டு இருக்காங்க. அதுபோக சரவணன் அப்படிங்கிற ஒரு விவசாயியுமே இந்த தேனீ வளர்ப்பில் ஈடுபட்டு அவருமே ஒருங்கிணைந்த பணத்தில் இது ஒரு அங்கமாக வச்சு இந்த தேனீ வளர்ப்பில் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க.